எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பாஸ்மதி ரைஸை ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதை நல்லா வேக வச்சு வடித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு 80% குக் ஆனாலே போதும். இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டுட்டு அந்த முட்டையை அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி லைட்டாக கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கேப்சிகம், கேரட், பட்டாணி, பீன்ஸ், முட்டைக்கோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். என்ன இருக்கோ அந்த காயை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. 80% குக் ஆனாவே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரைஸ் அதில் போட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எக்கையும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் பெப்பர், சால்ட் தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம மல்லித்தழையை தூவிட்டு நல்லா கிளறி விடணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நான் சிக்கன் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன்.